பல் சொத்தை. பல் சொத்தை ஆரம்பத்தில் பல்லின் மேற்பகுதியில் ஒரு கருப்பு புள்ளி போல் இருக்கும். இதை சரி செய்யாமல் விட்டால் பல்லை இழப்பதற்கு வாய்ப்புண்டு. பல் சொத்தை அடைப்பதற்கு பல வழிகள் உள்ளன. இப்பொழுது அமால்கம் ஃபில்லிங் பற்றி தெரிந்து கொள்வோம். அமால்கம் என்பது சில்வர் ஃபில்லிங் என்றும் அழைக்கப்படும். பல் அடைப்பதற்கு முன் பல்லை சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு ஆரோட்டர் மற்றும் வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட டைமண்ட் பர் இதை வைத்து பல் சுத்தம் செய்யப்படுகிறது. ஒரு குழி உண்டாக்கப்படுகிறது. இதை கேவிட்டி என்று சொல்வார்கள். இந்த கேவிட்டியின் அமைப்பு மேலே சுருக்கமாகவும் கீழே விரிவாகவும் இருக்கும். இந்த கேவிட்டி வடிவம் சிமெண்ட் அமைப்பை வெளியே வராமல் பார்த்து கொள்ளும். இந்த குழியில் சில்வர் ஃபில்லிங் சிறிது சிறிதாக வைக்கப்பட்டு பின்னர் சம அளவாக வந்ததும் பாலிஷ் செய்யப்படும். சில்வர் ஃபில்லிங் மிகவும் பலமாக இருக்கும் மற்றும் விலை குறைவானதும் கூட. நன்றி.